ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சுக்கு மல்லி கஷாயம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாங்க. சுக்கு 100 கிராமு, மல்லி 100 கிராமு, தனியா, சீரகம் வந்து கால் டீஸ்பூனு, வெல்லம் இந்த சைஸுங்க, தண்ணி, இதுதான் நம்மளுக்கு தேவைப்படும். நீங்கள் பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம சுக்குவும் தனியாவும் மல்லியும் நம்ம வெயிலில் நல்லா காய வச்சு நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணி நல்லா அரைச்சிட்டோங்க. இப்போ இதை வச்சு நம்ம செய்யலாங்க. பாருங்கள், நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கோங்க. அதில் நம்ம 1 கிளாஸ் தண்ணி ஊற்றுறோங்க. ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்காங்க. நம்மளுக்கு 2 பேருக்கு நான் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இப்போ வந்து நம்ம கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக நம்ம சுக்கு பொடி போட்டுக்கலாங்க. சுக்கு மல்லி பொடி, சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஒரு சிட்டிகை போதுங்க. வெல்லம் இவ்வளோ சைஸ் போட்டுக்கலாங்க. ஏலக்காய் வேணுன்னா ஏலக்காவும் போட்டுக்கலாம். இப்போ கொதி வந்தோடனே நம்ம இறக்கிட்டு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், கொதி வந்துச்சு. கொதித்து ஒரு 5 நிமிஷம் இதே மாதிரி கொதிக்கணுங்க. நல்லா வெள்ளம்லாம் கரைஞ்சிட்டு கொதிச்சுட்டு அப்புறமா இறக்கலாங்க. இப்போ வந்து இதுக்கு என்னென்ன சேர்த்துக்கலான்னா, ஏலக்காய் தூள் சேர்க்கலாம், பாகு வெல்லம், இல்லை நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, இதெல்லாம் எது இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை மட்டும் நம்ம தனியாக போடக்கூடாதுங்க. வேணும்னா கொஞ்சம் வேணால் அந்த வெல்லத்தோடு சேர்த்து நம்ம போடலாங்க. சர்க்கரை வெறும்னே போட்டு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு செட் ஆகுதுங்க. இப்போது இது வந்து நம்ம கொதிச்சிச்சு, இறக்கிடலாங்க. இறக்கிட்டு வடிகட்டி நம்ம பார்க்கலாங்க. இது இப்போ பாருங்கள், திப்பி எல்லாம் இறங்கிச்சு, நம்ம வடிகட்டிடலாங்க. இது எப்படி நம்ம பயன்படுத்தணுன்னா, நம்ம இதை குடிச்சிட்டு 1 ஹவர் கழித்து நம்ம எது வேணால் சாப்பிட்லாங்க. தண்ணி, சாப்பாடு எது வேணால் சாப்பிட்லாங்க. இது வந்து சளி, வறட்டு இரும்பல், வீசிங் ப்ராப்ளம், இந்த மாதிரி சளி ரொம்ப அதிகமாக இருக்குன்னா திடீர்னு நம்ம சாதாரணமாகவே நம்மளுக்கு தொண்டை கட்டிச்சுன்னா அந்த மாதிரி டைமில் கூட நம்ம இதை காய்ச்சி நம்ம குடிக்கலாங்க. இந்த கஷாயத்தை அவ்வளோ நல்லதுங்க நம்மளுக்கு. இது வந்து நம்ம வாரத்துக்கு 1 நாள் நம்ம குடிக்கலாம், இல்லை 2 நாளுக்கு ஒரு தடவை கூட குடிக்கலாங்க. ஒன்றும் செய்யாதுங்க. நம்மளுக்கு எப்போ நைட்டு காலையில் எப்போ நம்மளுக்கு தொண்டை ஏதாவது ஒரு மாதிரி ஆகுதுன்னா அப்போ கூட நம்ம இந்த கஷாயத்தை வச்சு நம்ம குடிக்கலாங்க. நல்ல ரிசல்ட் வருங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.